அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துல இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாண்டிய நாடு. அங்கே வந்து சோழம் வந்தான்ற ஒரு இடத்துல அழகிய கிராமம் கீழநாச்சிக்குளம் அங்கே தான் இருக்கும். இது வெள்ளாமல் விளைஞ்ச பூமின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஆனால் அந்த தோட்டம் இருக்கிற இந்த இடத்துலலாம் வந்து தூதுவளை செடிகள் வந்து அதிகமாக இருக்கும்னு கேள்விப்படுவோம். இந்த தூதுவளை செடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. இந்த தூதுவளை செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கவல்லி, அலர்க்கம் அப்படி சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லுவாங்க. இந்த தூதுவளை செடியை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட சளினாலும் டக்குன்னு க்யூர் ஆயிரும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த செடியை வந்து காலையில் வெறும் வயிற்றில் கழுவிட்டு மென்று சாப்பிட்டாலும் ஓகே. ஆனால் இதோட கொஞ்சம் மிளகு, சின்ன வெங்காயம், இந்த பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்துட்டு நிறைய துவையல் மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி சாப்பிட்றணும். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்துட்டு இந்த சளினால் வரக்கூடிய இறப்பு, இருமல், வறட்டு இருமல்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் வந்து சரியாயிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய இலையிலேருந்து காய், பூ வரைக்கும் எல்லாமே வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. அதோட ஒரு முக்கியமான விஷயம் வந்து இது ரொம்ப கால்சியம் சத்து வந்து இதில் அதிகம் இருக்கிறனால பற்கள், அதே போல் வந்து உடலுக்கு வந்து உடலில் இருக்கிற எலும்பு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வலு கொடுக்கும். இது வந்து சளி ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம் தூதுவளை.